மணி இப்போ 2:15 ஆகுது. மோன் பாட்டூர் வந்து கிட்டத்தட்ட 50,000 வருஷம் ஓல்டுன்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 1717 மீட்டர்ஸ் இருக்கும். இதுதான் அந்த க்ளவுட்ஸ்லேருந்து அப்படியே ஆரஞ்சான கலர் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதுவே ரொம்ப அமேசிங்காக இருக்குது. ஹலோ எவ்ரிஒன், வெல்கம் டு நொமேடிக் தமிழ் யூடியூப் சேனல். மணி இப்போ 2:15 ஆகுது. நம்ம வந்து நம்மளோட பாலி ட்ரிப்பில் உபுட்டில் ஸ்டே பண்ணியிருக்கோம். நம்ம ஏன் இவ்வளோ சீக்கிரமாக எந்திரிச்சு உட்காந்துருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம ஒரு சன்ரைஸ் ஹைக் பண்ண போகிறோம். நான் தங்கியிருக்க ஹோம் ஸ்டேயில் ஒரு ஹைக்கிங் கைரோட நம்பர் இருந்துச்சு. ஸோ அவங்கள காண்டாக்ட் பண்ணி பேசணும், எனக்கு இதுமாரி ஹைக் பண்ணணும்னு சொல்லி சொன்னேன். அவங்க வந்து ப்ரைவேட்டாக பண்ணணுமா இல்லை குரூப்பாக ஓகேவான்னு கேட்டாங்க. ஸோ குரூப் ஹைக்கு ஓகே தான், காசு சீப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் குரூப் ஹைக்கு ஓகே சொல்லிட்டேன். ஸோ இப்போ நம்ம வந்து 300,000 இந்தோனேஷியன் ரூபாய் வந்து இந்த ஹைக்குக்கு பே பண்ணுறோம். இந்த ஹைக் வந்து நம்ம மோன் பாட்டூருக்கு போகிறோம் காலையில் சன்ரைஸ் ஹைக்குக்கு. ஸோ நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். அது வரைக்கும் நான் பாலியில் பண்ணுற ஃபஸ்ட்டு ஹைக்கு. ஸோ எப்படி இருக்குன்னு கூடிய சீக்கிரம் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Bapak. Is everything okay? Yeah, I'm the driver now. Okay. Good morning. You vlogger? Second? You vlogger? Yeah. You have channel? Yeah. Okay, show me. I will get watch you. Yeah, sure. You. In front. All right. ஸோ ஹே காய்ஸ், நம்ம இப்போ பிரேக்ஃபாஸ்ட்காக ஸ்டாப் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து காஃபி அண்ட் பேன்கேக்ஸ் நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. மோன் பாட்டூர் வந்து கிட்டத்தட்ட 50,000 வருஷம் ஓல்டுன்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் இப்போ அந்த டிரைவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த லாஸ்ட்டாக மோன் பாட்டூர் வந்து 2000 தான் எரப்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் இந்த மவுண்டைன் வந்து ஒரு 1700 மீட்டர்ஸ் எபோவ் மீன் சி லெவல் அப்ராக்சிமேட்லின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் இன்றைக்கி நம்ம கிளைம் பண்ண போகிறோம். ஸோ வாங்க பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஹைக்குக்கு போயிடலாம். காய்ஸ், இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு பேஸ் கேம்ப் மாதிரி இடத்துக்கு வந்துட்டோம். இங்கேருந்து ஹைக் ஸ்டார்ட் ஆகும் போல. நம்ம காரை இங்கே பார்க் பண்ணியாச்சு. இங்கே இந்த இடத்த ஃபுல்லாகவே ஒரு 50-60 கார் கிட்ட இருக்குது. எல்லா கார்லேயும் ஃபுல்லாக டூரிஸ்ட் இருக்காங்க. இந்த இடமே அப்படி டூரிஸ்ட் பேக்காக இருக்குது. டூரிஸ்ட் சீசனில் ஒரு ஹைக், பாப்புலரான ஹைக் பண்ணணுன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் போல். எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக டூரிஸ்ட்டாக இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஹே காய்ஸ், இப்போ மணி வந்து 4 மணி ஆகுது. ஸோ நம்ம அங்கேருந்து காரை ஓடிட்டு வந்துட்டு இந்த பார்க்கிங் பிளேஸ்லேருந்து ஹைக்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு 4 AM ஆகிடுச்சு. ரொம்ப பிச்டாக இருக்குது. எல்லாருக்கும் வந்து ஃப்ளாஷ் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி தான் நடந்து போயிட்டுருக்கோம். எப்படி இங்கேருந்து ஒரு 1 மணி நேரம் இல்லை 1.5 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் வியூ பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு. இன்றைக்கி கிளியர் ஸ்கை. ஸோ ஒரு நல்ல சன்ரைஸ் இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். சரி, பார்ப்போம். ஸோ 35 நிமிஷம் ஆச்சு நம்ம ஹைக் ஆரம்பிச்சு. இப்போ தான் வந்து மேலே ஸ்டீப்பாக ஏற ஆரம்பிச்சிருக்கோம். இது வரைக்கும் ஃப்ளாட் சர்ஃபேஸ் தான் இருந்துச்சு. இந்த ஹைக் வந்து நீங்கள் கைடு இல்லாமல் கண்டிப்பாக அட்டன் பண்ண முடியாது. அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது, இது வரைக்கும் ஃப்ளாட் சர்ஃபேஸ் தான் இருந்துச்சு. நம்ம நடக்கிற பாதை ரொம்ப கிளியராக இருக்குது. ஆனால் நிறைய கல் இருக்குது கீழே. ஈஸியாக ஸ்லிப் ஆகிடலாம். எனக்கு முன்னாடி நடந்து போய்ட்டுருக்கவங்க கூட ஸ்லிப் ஆகிட்டாங்க ஒரு சில இன்ஸ்டன்ஸில். ஸோ இது எல்லாமே ஒரு கான்ஸ்டன்ட் ஸ்பீடு தான் நடக்கிறாங்க. நான் முன்னாடி பின்னாடி நிறைய பீப்புள் இருக்காங்க. ஸோ எங்கள் குரூப் பேர் வந்து ஸ்டார் குரூப்பு. எங்கே யாராவது காணா போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு என் கைடு வந்து ஸ்டார் குரூப்புன்னு பேர் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க ஸ்டார் குரூப்புன்னு கத்துறப்போ நாங்கள் எல்லோரும் திரும்பி பார்க்கணுமா.
So I'll show you. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. Ready to go? Yes. Okay, let's go. Let's follow. Put your hand inside. Oh, it's a hot steam. Yeah, it's warm. You're gonna try it. Put your hand inside. Oh wow. It's warm. Yeah. So you look sign, there is sign. Oh. Oh, this is the history. Yeah. So it's 1,717 meters. That is until top. But until here, I think less than 300. Less. I think around 1 hour. 1,400. I think. So there's 300 meters more for us to climb. Yeah, I think so. Okay. Sugar. Do I have to pay for this? Yes, just 30,000 only. It's alright, thank you. ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம ஒரு வியூ பாயிண்ட் கிட்ட வந்திருக்கோம். இந்த இடம் ஒரு ரெஸ்ட் ஸ்பேஸ் மாதிரி, எல்லோரும் இங்கே வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ஸோ இந்த இடம் வந்து 1400 மீட்டர்ஸ் மெயின் சி லெவல்லேருந்து. ஸோ நம்ம கிளைம் பண்ண வேண்டிய மீட்டர்ஸ் வந்து 1770. ஸோ இன்னும் ஒரு 317 மீட்டர் கிளைம் பண்ணிட்டோம் அப்படின்னா டாப்புக்கு வந்துடலாம். இன்றைக்கி அவ்வளோவா க்ளவுட்ஸ் இல்லை. ஸோ நம்மளுக்கு நல்ல சன்ரைஸ் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம நின்றுட்டுருக்க அந்த இடத்துல நிறைய பேர் வந்து கோலா பனானா எல்லாம் விற்கிறாங்க. ஸோ யாருக்காவது சாப்பிட வேணும், ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா அழகாக இங்கே வந்து சாப்பிட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி, இன்றைக்கி சன்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு நம்ம வந்துட்டோம். இப்போ நம்ம கிட்டத்தட்ட 1717 மீட்டர்ஸ் இருக்கும். இப்போ எனக்கு முன்னாடி கொஞ்சம் ராக் இருக்குது, +or-5 மீட்டர்ஸ் வச்சுக்கோங்க. பட் ஸ்டில் நம்ம வந்தாச்சு. இந்த வியூ பாயிண்ட் வந்து ரொம்ப அமேசிங்காக இருக்குது. இன்னும் சன்ரைஸ் வந்து இன்னும் ஹேப்பன் ஆகலை. ஏதோ அந்த க்ளவுட்ஸ்லேருந்து அப்படியே ஆரஞ்சான கலர் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதுவே ரொம்ப அமேசிங்காக இருக்குது. இங்கே வந்தோடனே எல்லோரும் ட்ரோனை பறக்க விட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இன்னும் பொறுமையாக விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பட் ஆனால் இந்த கிளைம் பண்ணால் வந்து இந்த லாஸ்ட் 300 மீட்டர்ஸ் ரொம்ப ஸ்டீப்பாக இருந்துச்சு. ஃபுல்லாக மண் நல்லா சறுக்கிவிட்டு இருந்துச்சு. நிறைய பேருக்கு நல்லாவே சறுக்கி விட்டுச்சு. பட் ஃபைனலாக நம்ம இங்கே வந்தாச்சு. இந்த வியூ உங்களுக்கு காட்ட போகிறேன், என்ஜாய் பண்ணுங்கள். This is hot steam from volcano, and this steam connected with the fire. When we blow this fire, there's more smoke coming out. And look at this. There's more smoke coming out here. Et là, je rêve, il vient de soulever le truc, ça fait sortir de la famille. Oui. You wanna try blow? Yeah, just blow down there. Yeah. What happens if I blow without it? So this steam connected with the fire. So when you blow not fire, it's a little bit coming out. Very cool. For the tester, I will put following the picture. Let us just show following the picture. Okay. This is the Bali coffee, Bali cacao, ginseng coffee, lemongrass tea, coconut coffee, ginger tea, vanilla coffee, rosa latte, Bali coffee and cacao. It's the mangosteen tea. This turmeric tea. The last one is lemon tea. Okay, for tester, only this Bali coffee without sugar. The other coffee already sweet with coconut sugar and soya cream. For the tea already sweet with honey and rock sugar. Okay, you can taste.
ஸோ நம்ம ஹைக்கை வந்து முடிச்சுட்டு வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 9:20 ஆகிடுச்சு நம்ம ஹைக் முடிக்கிறது. காலையில் 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம் அந்த ஹைக்கை. நான் நினச்சேன் திரும்பி வரும்போது சரசரன்னு இறங்கிடலாம் அப்படின்னு. ஆனால் அது ரொம்ப தப்பு. திரும்பி வரும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த மொத்த பாத்வேயுமே ரொம்ப ஸ்லிப்பரியாக இருந்துச்சு. கீழே போகிறது நிறைய இடத்துல நிறைய பேர் வலிக்கு விழுந்துட்டாங்க. நானும் வலிக்கு விழுந்துட்டு எனக்கும் அடிபட்டுட்டு. ஸோ நீங்கள் இந்த பாலியில் பாட்டூர் ஹைக் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே இறங்கும்போது பார்த்து இறங்குங்க. நிறைய பேருக்கு அடிபட்டுச்சு. ஸோ இந்த ஹைக்கை முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா சென்டிக் அக்ரிகல்ச்சரல் ஃபார்ம் அப்படின்ற இடத்துல இருக்கோம். இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா காஃபி டேஸ்டிங் டூருக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம். ஸோ இந்த இடம் வந்து முன்னாடி காஃபி டேஸ்டிங் ப்ளேஸ் வச்சுருக்காங்க. அந்த இடத்துக்கு பின்னாடியே அவங்களோட ஃபார்ம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்த உடனே இது வந்து உங்கள் பார்ட் ஆஃப் அந்த ஹைக்கு டூர்லேயே இருக்குது. ஸோ அதனால் ஃப்ரீயாகவே வந்து அவங்க வச்சுருக்கிற காஃபியில் கொஞ்சம் காஃபி டீ ரெண்டுத்தையும் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணுறதுக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. பட் அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கி குடிக்கலாம். அது இல்லாமல் அந்த பாலி ஃபேமஸான லூவா காஃபி இங்கே வச்சுருக்காங்க. அது வந்து 50,000 இந்தோனேஷியன் ரூபியா. நம்ம பே பண்ணால் அதையும் நம்ம இங்கே டேஸ்ட் பண்ணலாம். வாசல்லே வந்து அந்த லூவாக்கு வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு தான் வரணும் அந்த இடத்த. இந்த இடம் ரொம்ப ப்ளசண்ட்டாகவும் அமைதியாகவும் இருக்குது. ஸோ இந்த இடத்தோட நம்மளோட பாட்டூர் சன்ரைஸ் ஹைக் டூர் முடியுது. ஸோ மறுபடியும் இன்னொரு பாலியோட இன்ட்ரெஸ்டிங்கான ப்ளேஸில் வீடியோ எடுத்து நான் வந்து சந்திக்கிறேன். ஸோ அது வரைக்கும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு மை சேனல். பீஸ் அவுட்.